Hi, நான் அசார் from Neutral Solar. Solar energy. சூரியனிலிருந்து வரக்கூடிய இந்த பவர் சோர்ஸை வச்சு 5000 இருந்து எத்தனை லட்சம் வரைக்குமான எலக்ட்ரிசிட்டி பில்லையும் ஜீரோவாக்கி காட்டுன்னு சொன்னீங்க, அதை செஞ்சு காமிச்சிட்டீங்க. மழை காலத்துல சூரியனை பார்க்கவே முடியாது, அந்த டைம்ல வழக்கமா கட்டின எலக்ட்ரிசிட்டி பில்லை தானே பே பண்ணும் அப்படின்னு இந்த மழை சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி இதுதான். உங்களுக்கும் இதே டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா சோலார் எனர்ஜினாலே சூரியனிலிருந்து வரக்கூடிய ஹீட்னால தான் எனர்ஜி ஜென்ரேட் ஆகுதுன்னு பல பேர் நினைச்சிருப்போம், என்னையும் சேர்த்து. ஆனா சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளியினால தான் பவர் ஜென்ரேட் ஆகுது, ஹீட்டுக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இது ஒரு நார்மல் போட்டோவால்டிக் செல்ஸ். இன் அதர் நேம் இது செமிகண்டக்டர்னு சொல்லலாம். செமிகண்டக்டர்ங்கிறது அதுக்கு எப்பயுமே கரண்ட் ஃப்ளோ இருக்காது, பட் ஒரு காம்பினேஷன்ல கிடைக்கிற ரியாக்ஷனால கரண்ட் ஜென்ரேட் ஆகும். உதாரணத்துக்கு இந்த வீடியோவை பாருங்க. பெட்ரோல், டீசல், பேட்டரி எதுவும் இல்லாம ஒரு சின்ன சோலார் பேனலையும் சாதாரண ஒரு எல்இடி லைட்டையும் வச்சு இந்த சின்ன பசங்க ஒரு சோலார் காரை செஞ்சு முடிச்சிருப்பாங்க. இதே மாதிரி நம்ம இன்ஸ்டால் பண்ற பெரிய பெரிய சோலார் பேனல்ஸ்ல சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய லைட் மூலமா நம்ம கரண்ட்டை டைரக்டாவும் பேட்டரி பேக்கப்பாவும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறோம். வெயில் காலத்துல நம்ம 3 ஏசி யூஸ் பண்ற அளவுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணிருந்தோம் அப்படின்னாக்கா மழை காலத்துல ஒரு ஏசி யூஸ் பண்ற அளவுக்கு நமக்கு பவர் சோர்ஸ் ஜென்ரேட் ஆகும். பேட்டரி பேக்கப்பும் வச்சிருந்தோம்னாக்கா நம்ம எப்பயும் யூஸ் பண்ற மாதிரி எல்லா ஹோம் அப்ளையன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். சோ எவ்வளவு அதிகமா பேட்டரி பேக்கப் வச்சிருக்கோமோ அதுவும் நல்லது. அதுக்கு நிறைய பேட்டரி மட்டுமே இன்ஸ்டால் பண்ணி எனர்ஜி சேவ் பண்ணிக்கலாமே அப்படின்னு இன்னொரு டவுட்டும் வரும். ஒரு சைக்ளோனோ இல்ல ஒரு ஃப்ளட்டோ வரக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையில 4 நாள் இல்ல 5 நாள் வரைக்கும் கரண்ட் கட் ஆகும். தானே அப்படிங்கிற ஒரு புயல்னால கரண்டே இல்லாம கிட்டத்தட்ட 1 மாசம் வரைக்கும் நான் வாழ்ந்திருக்கேன். எத்தனை நாள் ஆனாலும் கவர்மெண்ட் கொடுக்குற கரண்ட் வராம இருக்கலாம், ஆனா டே டைம்ல டே லைட் வந்துதான் ஆகணும். அந்த டைம்ல கரண்டே இல்லைனாலும் சோலார் பேனல்ஸ்ல டே லைட்டை வச்சு நான் என் பேட்டரியில பேக்கப்பா ஸ்டோர் பண்ணிக்க முடியும். சோ மழை காலத்துல கிடைக்கிற பெனிஃபிட் இவ்வளவுதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம், வெயில் காலத்துல நமக்கு எப்படி ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி கொடுக்குதோ அதே மாதிரி மழை காலத்துல ஒரு ஸ்டெப் மேல போய் ஃப்ரீ சர்வீஸும் பண்ணி கொடுக்குது. மழை பெய்யறதுனால பேனல்ல இருக்கிற தூசிகளும் பறவையோட கழிவுகளும் மற்ற வகையான குப்பைகளையும் அதுவாகவே சுத்தம் பண்ணிக்குது. இது மூலமா கரண்ட் ஜெனரேஷன் ப்ராசஸ் ஹை எஃபிஷியன்சி ஜெனரேட் ஆகும், அதிக எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகும். சோ இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணியும் எனக்கு இன்னும் புரியல, புரியுற மாதிரி ஒரே லைன்ல சொல்லுங்க அப்படின்னா, கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. சோ உங்களுக்கும் உங்க வீடு, ஆஃபீஸ் அண்ட் ஃபேக்டரிஸ்க்கு சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணும் அப்படின்னாக்கா நியூட்ரல் சோலாரை காண்டாக்ட் பண்ணுங்க. காண்டாக்ட் பண்ற நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் டிஸ்பிளேலயும் வரும். சோ இன்னைக்கே கால் பண்ணி உங்க சோலார் ப்ராஜெக்ட்டை புக் பண்ணுங்க. பை.